ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜோஷா கம்ப்யூட்டர்ஸில் ரீஃபர்பிஷ் லேப்டாப்ஸ் அண்ட் மேக்புக் சேல் பண்ணிட்டுருக்கோம். எல்லாமே இம்போர்ட்டட் அண்ட் எந்த வித ஸ்க்ராச்சஸும் இல்லாமல் பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. இந்த எல்லா லேப்டாப்ஸையும் நாங்கள் கம்ப்ளீட் குவாலிட்டி செக்கிங் பண்ணி பெஞ்ச் மார்க் போட்டு வச்சிருக்கோம். ஸோ 99% ப்ராப்ளம் வர சான்ஸே இல்லை. அண்ட் நாங்கள் உங்களோட பட்ஜெட் அண்ட் ரிக்வயர்மெண்ட் ஏற்ற மாதிரி லேப்டாப்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம கிட்ட லேப்டாப் வாங்குற கஸ்டமர்ஸ் டோட்டலி சாட்டிஸ்ஃபைட் அண்ட் ஹாப்பியாக தான் லேப்டாப் எடுத்துகிட்டு போவாங்க. ஃபியூச்சரில் உங்கள் லேப்டாப்பில் ப்ராப்ளம் எது வந்தாலும் நாங்கள் 100% லைஃப் டைம் சர்வீஸ் கொடுத்து அதை ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா நம்ம கிட்ட அட்வான்ஸ் ட்ரிப் லெவல் சர்வீஸ் இருக்குது. நம்ம ஜோஷா கம்ப்யூட்டர்ஸ் more than 8 years மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. நம்ம சர்வீஸ் இன்ஜினியருக்கு 15 இயர்ஸாக லேப்டாப் சர்வீஸில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நம்ம இது வரைக்கும் more than 5000 லேப்டாப் ரிப்பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்சிருக்கோம். நம்ம கிட்ட ரீஃபர்பிஷ் லேப்டாப்ஸ் மட்டும் இல்லைங்க, பிசி, மானிட்டர், ஆல் வேரியன்ட், ரேம், எஸ்எஸ்டி, NVMe, மவுஸ், கீபோர்ட்ஸ், சார்ஜர், பேட்டரி, டிஸ்பிளேன்னு ஆல் லேப்டாப் ஆக்சசரிஸ் ப்ளஸ் கம்ப்ளீட் ஸ்பேர் பார்ட்ஸ் ஒரே இடத்துல அவைலபிளாக இருக்குது. ஸோ உடனே நம்ம ஜோஷா கம்ப்யூட்டர்ஸ் விசிட் பண்ணுங்கள். மோர் அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.